So guys, part 3 வீடியோ வந்துருச்சு guys. part 1 part 2 பாட்டி நான் அந்த யூடியூப் சேனல் கீழே லிங்க் இருக்கும், அதை தொட்டு part 2 பாருங்கள். அந்த part 2 யூடியூப் சேனல் கீழே part 1 இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புதுசாக வந்திருக்க மேல் கேரக்டர் பவர் என்னன்னு டெஸ்ட் பண்ண போகிறோம். எனக்கு தெரிஞ்சு இந்த கேரக்டர் தோனி கேரக்டராக இருக்கும். பவர் போட்டிருக்கேன், ஏதாச்சும் எஃபெக்ட் தெரியுதா? ஒரு எனிமையுமே காணாமே, இங்கே இல்லை. பின்னாடி வந்துட்டாங்களா எனிமே எல்லாருமே? ஸோ இந்த பவரை போட்டு எனிமே அடிப்போம். பவரை போட்டு பிங்க் கலர் காட்டுது, அடித்தா அக்யூரசி ஃபயர் ரேட் அதிகமாக. ஓரியன் கேரக்டரில் ரெட் கலரில் வருங்க. இந்த கேரக்டர் வந்து பர்பிள் கலரில் வருது. க்ரீன் தப்பாக சொல்லிட்டேன். இந்த லக்கு கண்ணு ஸோ இந்த பவரை போட்டு அடிக்க வேண்டியது எங்கள் செட் ஆகும். இந்த கேரக்டர் மட்டும் எடுத்துகிட்டு எவன் வந்தாலும் அவ்வளோதான் கைஸ். அடுத்த ஒயிட் ஃபுல் பார்த்தீங்கன்னாலே தெரியும், சும்மா ட்ராக் பண்ணாலே ஹெட் விழுவுது. அடுத்து இன்னும் ஒருத்த வேண்டிய இருக்கும் பார்த்தீங்கன்னா இதுதான் கைஸ் அந்த கேரக்டரோட பவர். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள் கைஸ். அடுத்த part 4 பார்ப்போம். பை கைஸ்.